உறவுகளே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு காணொளி விடலான்ட்டு ஒரு ஆசை. அந்த காணொளி என்னன்னாக்கி, கிராமங்களில் உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த நெல்லெல்லாம் எப்படி அறுவடை செய்கிறாங்கங்கிறத பற்றி ஒரு வீடியோ. இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி அறுவடை பண்ணாங்கன்னாக்கி, இப்படி நிறைய பேர் வருவாங்க. ஒரு வயலில் இருக்க குறைஞ்சது 10-20 பேர் வருவாங்க. லைனாக இருந்து அறுப்பாங்க. அதை பிறகு அப்படியே ஒன்று ஒன்றா கட்டி பெரிய கட்டாக கட்டி சுமந்து ஒரு தூர இடத்துல கொண்டு போவாங்க. தூர இடத்துல போய் ஒரு களன்னு சொல்லுவாங்க, சமமான இடத்துல அதை அங்கே கொண்டு போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆம்பளைலாம் நினச்சவங்க அப்படி குத்து குத்தாக வச்சு இப்படி அடிக்கணும். அடித்து அதை எடுத்து மிச்சம் இருக்கிற நெல்மணியை எடுக்கிறதுக்காக இப்படி போட்டு அதில் அந்த மாடை வச்சு அப்படி சுற்றி வருவாங்க. அது புனையில் அடிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி சுற்றி வந்து அது இந்த மாட்டு கூட கால் மிதிப்பட்டு அப்படியே இந்த நெல்லுலாம் விழுந்துடும். அப்போ இதை அடித்து பிறகு நினச்சவங்க அப்படி எடுத்து விடுவாங்க. அந்த பதர்லாம் தனியாக போகிறதுக்கும் நல்ல நெல்லை அப்படி எடுக்கிறதுக்கு இப்படி சுழவு வச்சு அப்படி விடுவாங்க. காற்றுல அப்படி அதை பிறகு ஒரு ஆள் வீசுவாங்க. அப்படி பல வேலை நாங்கள் சின்ன பிள்ளைகளில் அதிகமாக பார்த்துருக்கோம். பிறகு மாடு அப்படி சுற்றி வரதில் பிறகு கடைசியில் முடிஞ்ச உடனே தெரிஞ்சவங்க கீழே இந்த வக்கீல் வந்து அப்படி உதறி எடுக்கணும். உதறி எடுத்து அதில் உள்ள நெல்லெல்லாம் பறக்கி எடுத்து பிறகு அதை மூட்டை கட்டி வீட்டு போய் சேர்றதுக்கு ராத்திரி ஆயிரும். அடுத்தால இதோட வேலை முடியலை. அடுத்தால 2-3 நாள் கழித்து அதை 2வது சூடடிப்புன்னு சொல்லுவாங்க. 2வது அதையும் அதே மாதிரி அப்படி கீழே போட்டு இந்த புனையில் அடிப்பாங்க மாட்டை வச்சு. அதை அடித்து பிறகு அது உதறி பிறகு அந்த வைக்கல காய போட்டு அதை எடுத்து ஐயோ அந்த காலத்தில் உள்ள மக்கள்லாம் ரொம்ப உழைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த நெல் அறுவடை பண்ணுறேன்னா லேஸ்பட்ட காரியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி இயந்திரம் வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக காலையில் வந்து ஒரு அரை மணி நேரத்தை அறுக்குறாங்க. அந்த மிஷினுக்குள்ளே இந்த நெல் தனியாக ஆயிடுது. அது ஒரு வக்கீல் அப்படின்னா இருக்கலாம், இதெல்லாம் என்ன போட்டிருக்கலாம், இந்த வக்கீலெல்லாம் இன்னொரு மிஷின் வரும். அதை அப்படியே சுருட்டி அப்படியே ஒரு பண்டல் மாதிரி கட்டி போட்டுரும். இவ்வளோதான் வேலை. நேரடியாக விவசாயம் நினைக்கிறாங்க, களத்துலேருந்து வயலில் இருந்தே நேராக விற்பனை கொடுத்துருந்தாங்க. வக்கீலும் தேவைப்படுது ஆடு மாடு இருக்கிறவங்களுக்கு அந்த வக்கீல் வச்சுக்கிடுவாங்க, தேவையில்லாதவங்களுக்கு விற்றுருவாங்க. அப்போது அந்த வயல்லே எல்லா வேலையும் முடிஞ்சு போகுது. இந்த இயந்திரம் வந்ததுனால ரொம்ப எளிதாகிட்டு. அதனால தான் விவசாயம் இன்றைக்கி எல்லோரும் செய்கிறாங்க. அப்படின்னாக்கி வெளியே வேலை செய்துக்கிட்டு இருக்கவங்க கூட அந்த விவசாயம் செய்கிறாங்க. ஏன்னா மாதிரி இருந்தால் செய்ய முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கம் நிறைய உதவிகளை பண்ணி இன்றைக்கி கொஞ்சம் வேலைகளுக்கும் ஆட்கள் கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு நல்ல நவீன இயந்திரங்களெல்லாம் ஈஸியாக மானியத்தில் விவசாயிகளுக்கு கொடுக்கணும். இது இந்த காணொலியின் மூலம் ஒரு கேட்டுக்கொள்கிறோம். இது இந்த மிஷினில் எப்படி அறுக்கிறாங்கிறத விவரத்தை நீங்களே பாருங்கள். அதில் ஒரு சின்ன வீடியோ தான், முடிஞ்ச அளவு பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ மற்ற குரூப்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.